என்னதான் ஆரம்பத்திலேருந்து நம்ம வாஷிங் மிஷினை தொடர்ந்து பயன்படுத்தி இருந்தாலும் கூட 2018 தான் முதல் ஸ்டடியை கண்டக்ட் பண்ணுறாங்க. ஒரு வாஷிங் மிஷின் எப்படி வந்து துணியை துவைக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்டடியில் சில எக்ஸ்பெரிமெண்ட்டையும் பண்ணுறாங்க. அந்த எக்ஸ்பெரிமெண்ட் படி வெறும் சோப்பு தண்ணீர் இருந்தால் மட்டுமே போதாது அந்த துணி நல்லா க்ளீன் ஆகிறதுக்கு. அதுக்கப்புறம் வரக்கூடிய அந்த ரின்ஸ் இருக்குது இல்லையா, அந்த அலசுவோம் இல்லையா, அந்த அலசுறதுல எந்தளவு சுத்தமான வாட்டர் வருது, அது எந்தளவு ஃபாஸ்ட்டாக அந்த துணியை வந்து அலசுது, எத்தனை சைக்கிள்ஸில் அது அலசுது அப்படின்றதுக்கு தகுந்த மாதிரியும் துணி வந்து நல்லா பெட்டராக க்ளீன் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நம்ம கடையில் வாஷிங் மிஷின் வாங்குறதுக்காக போகும்போது அவங்க 3 மெயினான ஆப்ஷனை வந்து கொடுப்பாங்க. ஒன்று செமி ஆட்டோமேட்டிக், இன்னொன்று ஃபுல்லி ஆட்டோமேட்டிக், ஃப்ரண்ட் லோடு வாஷிங் மிஷின் அப்படின்றது. இந்த 3த்தில் நம்ம எதை செலக்ட் பண்ணுறது அப்படின்ற மாதிரி ஒரு ஐடியா இருக்காது. அதுக்கு அவங்க ஒரு குறிப்பிட்ட விளக்கமும் கொடுப்பாங்க. பட் அந்த விளக்கத்தின்படி நம்ம வந்து அந்த வாஷிங் மிஷினை செலக்ட் பண்ணி வாங்கிட்டு வந்துடுவோம். ஆனால் எது வந்து பெட்டராக வாஷ் பண்ணும், எது வந்து நமக்கு சிறந்தது அப்படின்ற மாதிரி ஒரு ஐடியா இருக்காது. ஸோ இந்த வீடியோவில் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு லெங்க்த்தாக இருந்தது அப்படின்னா நான் இங்கே உங்களுக்கு வந்து டைமிங் மென்ஷன் பண்ணுறேன். அந்த டைமிங்கில் இவங்களுக்கு இதுதான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பேன். அதை மட்டும் நீங்கள் பார்த்து கூட வாங்கிக்கலாம். என்ன மனுஷன். ஆனால் இந்த வாஷிங் மிஷினில் பார்த்தீங்கன்னா பெருசாக அந்த மாதிரி எதுவும் ஃபங்க்ஷன் ஒன்றும் இருக்காது. ரொம்ப ஹார்டாக துணியை துவைக்கிற மாதிரிலாம் எந்த விதமான பெரிய வேலையும் அதில் இருக்காது. சும்மா சுற்றிக்கிட்டே இருக்கும். சுற்றிக்கிட்டே இருக்கிறதுல அது வந்து அழுக்கை ரிமூவ் பண்ணுது அப்படின்ற மாதிரி தான் அது ஒர்க் ஆகும். ஸோ இது எப்படி வேலை செய்யுது அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு தண்ணீரும் சோப்பும் எந்த மாதிரி சேர்ந்து வேலை செய்யுது அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். இன்றைக்கி 30-40 லட்ச ரூபா கொடுத்து ஒரு வீடு கட்டுறோம் அப்படின்னா அந்த காசை வச்சு நம்மளால் 20 வருஷம் வரைக்கும் வாடகை வீட்டிலேயே இருந்துட முடியும். ஆனால் அப்படின்னும் சொல்ல முடியாது. 20 வருஷம் கழித்து நமக்கு அந்த வீடு வந்து முழுவதுமாக நிரந்தரமாக சொந்தமாகுதில்ல. ஸோ அப்போது வாடகை வீட்டில் இருக்கிறது பெஸ்ட்டாக இல்லை சொந்த வீட்டில் இருக்கிறது பெஸ்ட்டாக? எப்படி நமக்கு வாஷிங் மிஷினில் இதை வாங்குறதா அதை வாங்குறதா அப்படின்ற கன்ஃபியூஷன் வருதோ இதுலேயும் அதே மாதிரி கன்ஃபியூஷன் வரும். ஏதேதோ பேசுறியாண்ணா. இந்த விஷயத்தில் ஒரு தெளிவு பெறதுக்கு குக்கு எஃப்எம்மில் வந்து ஒரு அருமையான புத்தகம் இருக்குது. இந்த புத்தகத்தை கேட்டிங்கன்னா நீங்கள் எதை சூஸ் பண்ணுறது, உங்களுக்கு எது சரியாக வரும், எதை சூஸ் பண்ணுறது அப்படின்ற மாதிரி தெரிஞ்சுக்கலாம். இன்றைக்கி நம்மள நிறைய பேருக்கு புக்கெல்லாம் யாருப்பா உட்காந்து திறந்து படிக்கிறா அப்படின்ற மாதிரி மைண்ட் செட் இருக்கும். அதுக்காக நல்ல புத்தகங்கள் கொடுக்கக்கூடிய இன்ஃபர்மேஷனையும் நம்ம மிஸ் பண்ணிட முடியாது. ஸோ இந்த குக்கு எஃப்எம்மில் அந்த மாதிரி நல்ல புத்தகங்கள் எல்லாமே ஆடியோ ஃபார்மேட்டில் இருக்குது. ஒவ்வொரு வாரமும் புது புது புத்தகங்களை ரிலீஸ் பண்ணுறாங்க. 10,000 மணி நேரத்துக்கும் அதிகமாக கேட்கக்கூடிய புத்தகங்கள் இருக்குது. கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், டவுன்லோட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரிப்ஷன் கேட்கும். EF50 அப்படின்ற நம்ம சேனல் ரெஃபரன்ஸ் கோடை பயன்படுத்துங்க. 50% உங்களுக்கு ஆஃப் கிடைக்கும். சோப்போட மாலிக்யூலில் 2 விதமான பொருள் இருக்கும். ஒன்று போலார்னு சொல்லுவோம், இன்னொன்று நான் போலார் அப்படின்னு சொல்லுவோம். இந்த போலார் அப்படின்றது தண்ணீரோட நல்லா ஒட்டி இருக்கக்கூடியது, தண்ணீரோட நல்ல கான்டாக்டை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய. இந்த நான் போலார் அப்படின்றது தண்ணீரோட ஒட்டாது, அப்படி இல்லைன்னா தண்ணீர் அல்லாத விஷயங்களோட ஒட்டக்கூடியது. ஒரு துகளாக இருக்கலாம், தூசியாக இருக்கலாம், ஆயிலாக இருக்கலாம், கிரீஸாக இருக்கலாம், இல்லை அழுக்காக கூட இருக்கலாம். சோப்பை பயன்படுத்தி நம்ம துணியை துவைக்கும் போது இந்த சோப்போட போலார் மாலிக்யூல் தண்ணீரோட ஒட்டிக்கும். ஸோ அந்த தண்ணீர் துணியோட எல்லா பகுதிகளுக்கும் போகும். அப்படின்றப்போ அந்த நான் போலார் மாலிக்யூலுக்கு ஒரு சரியான இடம் கிடைக்கும் போது, உதாரணமாக ஒரு ஆயிலாக இருக்கலாம், இல்லை கிரீஸாக இருக்கலாம், இல்லை நம்ம உடம்புல உருவாகக்கூடிய அழுக்காக இருக்கலாம், இந்த மாதிரி ஏதாவது ஒரு மாலிக்யூலோட இந்த நான் போலார் மாலிக்யூல் வந்து போய் ஒட்டிக்கும். ஸோ அப்படி ஒட்டிட்டதுக்கு அப்புறமா நம்ம எந்த அளவு ஃபோர்ஸாக அந்த துணியை அலசுகிறோமோ அந்தளவு ஃபோர்ஸாக அந்த தண்ணீர் போலார் மாலிக்யூலை பிடிச்சி இழுக்கும். அப்படி இழுக்கும்போது இந்த நான் போலார் மாலிக்யூலில் கனெக்ட் ஆகிருக்கக்கூடிய அழுக்கு வந்து ஈஸியாக துணியிலேருந்து உருவிட்டு வந்துடும். இப்படி தான் துணி துவைக்கிற ப்ராசஸ் வந்து நடக்குது. ஆனால் இதில் உள்ள பிரச்சனை என்னென்னா, நம்ம சோப்பு தண்ணீரில் போட்டுட்டு சும்மா ஒரு தடவை தண்ணீரில் முக்கி எடுத்தால் அந்த துணியில் இருக்கக்கூடிய சோப்புலாம் போயிடாது, அது துணியோடு தான் ஒட்டிகிட்டு இருக்கும். அப்போது 2-3 தடவை நம்ம அலசுவோம், கசக்கி அலசுவோம். ஸோ அந்த மாதிரி பண்ணும்போது தான் இந்த சோப்பு துணியை விட்டு விலகி போகும். அதுக்கு காரணம் என்னென்னா, இந்த நான் போலார் மாலிக்யூல் துணியோட போய் நல்ல அட்ராக்ஷன் ஃபோர்ஸில் ஒட்டிகிட்டு இருக்கும். அப்படின்றப்போ இந்த தண்ணீருக்கும் போலாருக்குமான அட்ராக்ஷன் ஃபோர்ஸ் குறைஞ்சிரும். ஏன்னா தண்ணீர் ஃபுல்லாகவே சோப்பாக மாறிடுச்சு அப்படின்றதுனால. ஸோ ஒவ்வொரு போலார் மாலிக்யூலும் ஒவ்வொரு வாட்டர் மாலிக்யூலை பிடிச்சிட்ருக்கோம். அப்படின்றப்போ தண்ணீரில் அந்தளவு அட்ராக்ஷன் ஃபோர்ஸ் இருக்காது. அதனால தான் நம்ம அடுத்து சுத்தமான தண்ணீரை மாற்றுவோம். சுத்தமான தண்ணீரை மாற்றும் போது இந்த தண்ணீருக்கும் போலாருக்குமான அட்ராக்ஷன் ஃபோர்ஸ் அதிகமாக இருக்கும். அப்படின்றப்போ அந்த நான் போலார் சைடு அந்த அழுக்கை பிடிச்சிட்டு அந்த துணியிலேருந்து பிரிஞ்சு வரும். அதே மாதிரி இந்த சோப்பை ரிமூவ் பண்ணுறதுக்கு நம்ம திரும்ப அலசுறது மூலமாகவும், அதாவது தண்ணீரில் நம்ம திரும்ப அலசுறது மூலமாகவும் இந்த சோப்பை வந்து ரிமூவ் பண்ண முடியும். சரி, இந்த விஷயம் வாஷிங் மிஷினில் எப்படி நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சிம்பிளான வாஷிங் மிஷின் எடுத்துப்போம். செமி ஆட்டோமேட்டிக். இதில் நம்ம தண்ணீரை ஊற்றுவோம், சோப் பொடியை போடுவோம், துணியையும் சேர்த்து போடுவோம். இதை நம்ம ஆன் பண்ணும்போது ஃப்ரண்ட்லையும் பேக்லையும் சும்மா சுற்றிக்கிட்டு இருக்கோம். இப்படி சும்மா சுற்றுறதுல இது எப்படி அழுக்க ரிமூவ் பண்ணுது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த சோப் மாலிக்யூல்ஸ் பிரிஞ்சு ஒவ்வொரு துணியோட ஒவ்வொரு மாலிக்யூல்லையும் போய் ஒட்டிக்கும். இந்த ட்ரம்மை முன்னையும் பின்னையும் சுற்றும் போது இந்த தண்ணீரோட மாலிக்யூல்ஸ் வந்து சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும், மாறிக்கிட்டே இருக்கும். அதாவது ஒவ்வொரு லேயர் ஆஃப் தண்ணீர் வந்து இந்த துணியை கிராஸ் பண்ணி போகும்.
அந்த முழு தண்ணீரும் வந்து முழுவதுமாக இதில் வந்து பயன்படுத்தப்படுது. ஸோ அப்படி பயன்படுத்தப்படுறதுனால தான் நமக்கு சோப்பு தண்ணீர் உள்ளே இருக்கும்போதே பெரும்பாலான அழுக்கு வந்து வெளியில் வந்துடுது. இதுக்கு அடுத்தபடியாக அந்த சோப்பு தண்ணீரை நம்ம திறந்து விட்டுருவோம். 2வது சைக்கிள் நம்ம தண்ணீர் ஊற்றுவோம். ஸோ தண்ணீர் ஊற்றிட்டு மறுபடியும் நம்ம அலசும் போது அதில் ஓரளவு நம்மளால் ஹெவியாக ஒட்டிகிட்டு இருக்கக்கூடிய அந்த சோப்போட மாலிக்யூல்ஸ் எல்லாமே அதுக்கு அடுத்த சைக்கிளில் வெளியில் வரும். ஸோ இந்த மாதிரி நம்ம அந்த தண்ணீரை வந்து நம்ம திரும்ப திரும்ப பயன்படுத்துகிறோம். அந்த தண்ணீரில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு இண்டிவிஜுவல் மாலிக்யூல்ஸையும் நம்ம எஃபெக்டிவாக அந்த வாஷிங் மிஷினில் பயன்படுத்துறதுனால தான் நம்ம அது சும்மா முன்னையும் பின்னையும் சுற்றும் போது அதில் அழுக்கு எல்லாமே ரிமூவ் ஆகுது. ஆனால் இதை சுத்த விடுறதுல ஒரு பிரச்சனை இருக்குது. என்னென்னா, இப்போ உதாரணமாக ஒரு ட்ரம்மில் நம்ம துணி, சோப்பு, தண்ணி இது எல்லாத்தையும் போட்டு ஒரே டைரெக்ஷனில் சும்மா சுற்றிட்டே இருந்தது அப்படின்னா அழுக்கு க்ளீன் ஆகுமா? ஆகாது. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, தண்ணீரையும் அந்த துணியையும் வந்து தனியாக பிரிக்கணும். அப்படி பிரிக்கும் போது தான் அந்த துணியில் ஒட்டிகிட்டு இருக்கக்கூடிய அந்த அழுக்கு வந்து வெளியில் வரும். அப்படின்றப்போ நமக்கு இந்த தண்ணீரையும் துணியையும் வித்தியாசமான ஃபோர்ஸில், வித்தியாசமான டைரக்ஷனில் ரெண்டுத்தையும் பிரிக்கணும். ஸோ அதை பண்ணுறது தான் ஒவ்வொரு வாஷிங் மிஷினும் வித்தியாசமாக பண்ணுது. ஸோ அந்த வாஷிங் மிஷின் துவைக்கிற காமனான மெத்தடு 2 தான். ஒன்று வந்து ஃப்ரண்ட் லோடு வாஷிங் மிஷின், இன்னொன்று வந்து டாப் லோடு வாஷிங் மிஷின். டாப் லோடு வாஷிங் மிஷின் எல்லாருமே பார்த்துருப்போம். அது வந்து இப்படி சுற்றும். அதே ஃப்ரண்ட் லோடு வாஷிங் மிஷின் பார்த்தீங்க அப்படின்னா மேலேயும் கீழேயும் சுற்றும். இந்த சுற்றுற வித்தியாசம் தான் இந்த 2 வாஷிங் மிஷினையுமே வித்தியாசப்படுத்துது. இந்த ஃப்ரண்ட் லோடு வாஷிங் மிஷின் தண்ணீரை மட்டுமே அடிப்படையாக வச்சு துணியை பெட்டராக துவைக்கக்கூடிய ஒரு டிவைஸ். அதுக்கு அர்த்தம் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இதில் ட்ரம்மு இந்த மாதிரி சுற்றும் அப்படின்றதுனால அதில் நம்ம துணி, தண்ணீர் இது எல்லாத்தையும் போட்டதுக்கப்புறம் அந்த ட்ரம்மு சுற்றும் போது இந்த வெயிட் டிஃப்ரென்ஸு, துணி வந்து ஹெவியாக இருக்கும், தண்ணீர் வந்து லைட்டாக இருக்கும் அப்படின்றப்போ ஸோ அந்த ட்ரம்மு சுற்றும் போது முதல்ல தண்ணீர் வந்து ட்ராவல் ஆகும் அவுட்டரில், அதுவும் ஈஸியாக ட்ராவல் ஆகும். ஸோ இந்த மாதிரி ட்ராவல் ஆகும்போது துணி, தண்ணீரை கடக்கக்கூடிய சைக்கிள் வந்து அதிகமாகும். இந்த மாதிரி சைக்கிள் அதிகமாகிறதுனால அந்த துணியில் இருக்கக்கூடிய அழுக்கு எல்லாமே ஈஸியாக ரிமூவ் ஆகும். தண்ணீரை மட்டுமே அடிப்படையாக பயன்படுத்தி பெட்டராக துவைக்கிறதுல ஃப்ரண்ட் லோடு வந்து நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணும். ஆனால் டாப் லோடில் அப்படி கிடையாது. ஏன்னா தண்ணீர், துணி, பொடி எல்லாமே கிராவிட்டிக்கு எதிராக தான் நம்ம போடுறோம். அப்படின்றப்போ அது நேராக போய் கீழே போய் அப்படியே கல் மாதிரி உட்காந்துக்கும். இதை நம்ம சுத்த வைக்கும்போது இதை சும்மா ரவுண்டு தான் அடிக்கிறோமே தவிர இந்த தண்ணீரையும் துணியையும் நம்ம எஃபெக்டிவாக பிரிக்கிறது கிடையாது. ஃப்ரண்ட் லோடில் அந்த தண்ணீரும் துணியும் பிரிகிறது மாதிரி இங்கே டாப் லோடில் வந்து தண்ணீரும் துணியும் பிரிகிறது கிடையாது. அப்போது இது ரெண்டத்தையும் எஃபெக்டிவாக தனியாக பிரிக்கணும் அப்படின்றதுக்காக கொண்டு வந்தது தான் இம்பெல்லர்ஸ் அப்படின்றது. வாஷிங் மிஷினில் கீழே பார்த்தீங்கன்னா ஒரு பிளாஸ்டிக் செட்டப்போ இல்லை ஒரு மெட்டல் செட்டப்போ இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா நீளமாக ஃபின்ஸ் வந்து நீட்டிகிட்டு இருக்கும். ஸோ இந்த விஷயம் என்ன பண்ணும் அப்படின்னா துணியை சுற்றும். அதாவது சுற்றி இருக்கக்கூடிய தண்ணீரில் வந்து ஃபோர்ஸ் கம்மியாக இருக்கும். அந்த மையத்தில் இருக்கக்கூடிய அந்த துணியை வந்து இது ஒரு ஃப்ரிக்ஷன் உராய்வு மூலமாக பிடிச்சு துணியை வந்து சுற்றும். ஸோ அப்படி சுற்றும் போது தான் நமக்கு இந்த தண்ணீருக்கும் துணிக்குமான டிஃப்ரென்ஸ் ரேஷியோ வந்து நல்லா உருவாகும். அப்படின்றப்போ இந்த துணி வந்து மல்டிபிள் லேயரில் வந்து கிராஸ் ஆகிட்டு போகும். ஆனால் இதில் ஒரு பாயிண்ட்டும் இருக்குது. அதை ஒரு விதத்தில் அட்வான்டேஜுன்னு சொல்லலாம், இன்னொரு விதத்தில் டிஸ்அட்வான்டேஜுன்னு சொல்லலாம். ஏன்னா அந்த கீழே இருக்கக்கூடிய அந்த இம்பெல்லர் வந்து துணியை நல்லா பிடிச்சி துணியை வந்து எஃபெக்டிவாக சுற்றுறதுனால நம்ம கையால் துவைச்சா எந்த மாதிரி க்ளீன் ஆகுமோ, அதாவது நம்ம கையால் எப்படி பிழிஞ்சி இல்லை அடித்து இல்லை நம்ம கசக்கி துவைக்கும் போது எந்த மாதிரி ஒரு க்ளீனிங் கிடைக்குமோ அதே மாதிரி க்ளீனிங் வந்து இந்த இம்பெல்லரை பயன்படுத்தி சுற்றும் போது கிடைக்கும். ஆனால் அதே சமயத்தில் இதோட டிஸ்அட்வான்டேஜ் என்னென்னா, நம்ம ஒரு துணியை சாஃப்டாக துவைக்கணும், கேர் எடுத்து துவைக்கணும், அந்த துவைக்கிறதுக்கான இம்பேக்ட் வந்து அந்த துணியில் இருக்கக்கூடாது அப்படின்னா ஸோ அது வந்து இந்த டாப் லோடு வாஷிங் மிஷினால் பண்ண முடியாது. லைட்டாக வேணால் பண்ண முடியும், பட் ரொம்ப சாஃப்டாக வந்து துவைக்க முடியாது. அதுக்கு ஃப்ரண்ட் லோடு தான் சிறந்தது. அப்போ இந்த இம்பெல்லர் வந்து ஃப்ரண்ட் லோடில் இருக்காதான்னு சொல்லி கேட்டிங்கன்னா இருக்கும். ஆனால் அதோட எஃபெக்ட் வந்து டாப் லோடில் உருவாகிற மாதிரி உருவாகாது. ஏன்னா டாப் லோடில் இந்த இம்பெல்லரில் தான் மொத்த லோடும் இருக்கும். அப்படின்றப்போ ஸோ இது கொடுக்கக்கூடிய எஃபெக்ட் வந்து ஃப்ரண்ட் லோடில் அந்த இம்பெல்லர் கொடுக்காது. சரி, இப்போ ஃப்ரண்ட் லோடு வாங்குறதா டாப் லோடு வாங்குறதா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஃப்ரண்ட் லோடு அப்படின்றது தண்ணீரை மட்டுமே ஒரு டூலாக வச்சு அதை ரிப்பீட்டட் சைக்கிள், அதிகப்படியான சைக்கிளில் கொடுத்து துவைக்கக்கூடிய ஒரு மிஷின். ஆனால் டாப் லோடு அப்படின்றது அந்த துணியை கசக்கி பிழிஞ்சு துவைக்கக்கூடிய ஒரு கான்செப்டில் துவைக்கும். நீங்கள் எப்போதுமே துணியை பராமரிக்கிறதுல அதிகமான கவனம் செலுத்துவீங்க. எப்போதுமே விலை உயர்ந்த துணியை பயன்படுத்துகிறீங்க. எனக்கு வந்து சாஃப்டாக தான் துவைக்கணும், துணியோட தன்மை மாறக்கூடாது, கலர் மாறக்கூடாது, ஃபேட் ஆகக்கூடாது, இந்த மாதிரி விஷயங்களை ஃபாலோ பண்ணுவீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃப்ரண்ட் லோடு தான் சிறந்தது. அதே மாதிரி ஃப்ரண்ட் லோடோட விலையும் வந்து அதிகமாக தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஸ்பெஷல் தேவை இருக்கிறவங்க ஃப்ரண்ட் லோடு போகிறது எந்த விதமான பிரச்சனையும் இல்லை.
ஸோ உங்களுக்கு துணியை வந்து ஹெவியாக துவைக்கணும், நிறைய அழுக்கு உருவாகும், அந்த அழுக்கு எல்லாத்தையும் ஹெவியாக ரிமூவ் பண்ணணும், எனக்கு வந்து 100% க்ளீனிங் வேணும், சின்ன பிசுறு கூட இருக்கக்கூடாது அப்படின்னா நீங்கள் டாப் லோடை செலக்ட் பண்ணலாம். அதே மாதிரி நம்ம தமிழ்நாட்டோட ஹாட் அண்ட் ஹெவி கண்டிஷனுக்கு வந்து இந்த டாப் லோடு தான் சிறந்ததுன்னே நான் சொல்லுவேன். இந்த டாப் லோடை பொறுத்த வரைக்கும் செமி ஆட்டோமேட்டிக், ஆட்டோமேட்டிக்னு 2 இருக்குது இல்லையா? இதில் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்றத சொல்லிடுறேன். இந்த செமி ஆட்டோமேட்டிக்கில் பார்த்தீங்கன்னா தண்ணீரோட அளவு எந்த மாதிரி வைக்கணும் அப்படின்றத நம்ம தான் செட் பண்ணணும், எவ்வளவு நேரம் துவைக்கணும் அப்படின்றதையும் நம்ம தான் செட் பண்ணணும், திரும்ப அந்த ட்ரம்மை வந்து நம்ம தான் மேனுவலாக சுற்றணும். இந்த மாதிரி நம்மளே தான் எல்லா பெரும்பாலான விஷயங்களை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதுதான் செமி ஆட்டோமேட்டிக்னு சொல்லுவோம். அந்த சுற்றுறது மட்டும்தான் ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். ஆனால் அந்த ஃபுல்லி ஆட்டோமேட்டிக்கை பொறுத்த வரைக்கும் அதுவே தண்ணி எடுத்துக்கும், அதுவே துவைக்கும், அதுவே வந்து புழிஞ்சு நமக்கு துணியை கொடுத்துரும். அதுக்காக அயன் பண்ணுமான்னு சொல்லி கேட்டிங்கன்னா அதெல்லாம் பண்ணாது. நக்கல்யா அவனுக்கு. உங்கள் வீட்டில் தண்ணீர் பிரச்சனை இருக்குது அப்படின்னா நீங்கள் செமி ஆட்டோமேட்டிக்காக வாங்குறது தான் சிறந்தது. தண்ணீரோட அளவையும் நீங்களே செட் பண்ணிக்க முடியும். அதே மாதிரி வெளியிலேருந்து நம்ம தண்ணி ஊற்றினாலும் அதில் ஊற்றி பயன்படுத்திக்க முடியும். சரி, நான் ரெக்கமெண்ட் பண்ணக்கூடியது எதுன்னு சொல்லி கேட்டிங்கன்னா டாப் லோடில் ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறேன். அதுக்கு காரணம் என்னென்னா, ஏன்னா டாப் லோடு எல்லாமே ஆட்டோமேட்டிக் ஃபங்க்ஷன் வந்துடும் அப்படின்றதுனால டாப் லோடு அப்படின்றப்போ நம்மளோட கண்டிஷன்ஸ்க்கு அது ஹெவியாக துவைக்கக்கூடியது அப்படின்றதுனாலையும் இதை வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறேன். எனக்கு பெரிய ஃபினான்ஷியல் பேக்ரவுண்ட் ஒன்றும் கிடையாது, நான் இஎம்ஐயில் தான் வாங்க போகிறேன், கஷ்டப்பட்டு தான் வாங்குகிறேன், அதே மாதிரி அதில் பிரச்சனையும் வந்துடக்கூடாது, நல்ல பிராண்டாகவும் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஃபுல்லி ஆட்டோமேட்டிக்லாம் வாங்கிடாதீங்க. ஒன்லி செமி ஆட்டோமேட்டிக் மட்டும் வாங்குங்க. இதில் எல்லாமே நீங்கள் தான் பண்ணணும் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இதில் ஃபெயிலியர் ரேஷியோ வந்து ரொம்ப கம்மி அப்படின்றதுக்கு அர்த்தம் என்னென்னா இதோட ஸ்ட்ரக்சர் வந்து ரொம்ப சிம்பிள் தான். ஒரு மோட்டார் இருக்கும், ஒரு ட்ரம் இருக்கும், அதே மாதிரி சின்னதாக ஒரு கண்ட்ரோல் பேனல் இருக்கும். இதில் எதுவும் பிரச்சனை வந்தாலும் கூட ஈஸியாக சர்வீஸ் பண்ணிக்க முடியும். அதோட காஸ்ட்டும் வந்து கம்மியாக தான் வரும். இதில் மெயினான எக்யூப்மெண்ட் மோட்டார் தான். மோட்டாருக்கு 10 இயர் வாரண்ட்டி கொடுத்துருவாங்க, அதில் எந்த பிரச்சனையும் கிடையாது. மற்ற சின்ன சின்ன விஷயங்களை நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா இது லாங் லைஃப் வந்து கொடுக்கும். பட்ஜெட் படி பார்க்கும்போதும் தண்ணி பிரச்சனை இருந்தாலும் செமி ஆட்டோமேட்டிக் வாங்கிக்கோங்க. இல்லை எனக்கு துணியை கேர் எடுத்து துவைக்கணும், பட்ஜெட் அதிகமாக கொடுத்தாலும் பரவாயில்ல அப்படின்னா ஃப்ரண்ட் லோடு வாங்கிக்கோங்க. துணியை ஹெவியாகவும் துவைக்கணும், ஆட்டோமேட்டிக்காகவும் வேணும், பட்ஜெட்குள்ளேயும் வரணும் அப்படின்னா டாப் லோடு ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் வாங்கிக்கோங்க. இல்லை எனக்கு என்ன பிராண்டு செலக்ட் பண்ணுறதுனே தெரியல, ரொம்ப கன்ஃபியூசிங்காக இருக்குது அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா இதோட தொடர்ச்சியாக நம்ம என்ன பிராண்டு செலக்ட் பண்ணுறது அப்படின்றத வீடியோவையும் பையிங் ஃபேக்ட் சேனலில் கூடிய சீக்கிரமே அப்லோட் பண்ணிடுவோம். ஸோ பண்ணதுக்கப்புறம் நான் டிஸ்கிரிப்ஷனில் அதோட லிங்க்கையும் கொடுக்குறேன், சேனலோட லிங்க்கையும் கொடுக்குறேன், போய் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இவ்வளோ தான் இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். இன்ஜினியரிங் ஃபேக்ட் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.